தேவாரம் முதல் திருமுறை 132வது பண். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. மேகராக குறிஞ்சி என்னும் பண். திருவீழிமிழலை என்னும் தலம். ஏரிசையும் வடபாலின் கீழிருந்தாங்கீரிருவர் கிறங்கி நின்று நேரிய நான்மறை பொருளை உரைத்தொழி சேர் நெறியளித்தோன் நின்ற கோயில் பாரிசையும் பண்டிதர்கள் பன்னாளும் பயின்றோதும் ஓசை கேட்டு வேரிமலி பொழிக்கிள்ளை வேதங்கள் பொருள் சொல்லும் மிழலையாமே பொரியரவம் அது சுற்றி பொறுப்பே மத்தாக புத்தேளிர்கூடி மறிகடலை கடைந்திட்ட விடமுண்ட கண்டத்தோன் மன்னும் கோயில் செறிதழ் தாமரை தவிசேர் திகழ்ந்தோங்கும் இலைக்குடை கீழ் செய்யார் சென்னல் வெறி கதிர் சாமரை இரட்ட இளவண்ணம் வீற்றிருக்கும் மிழலையாமே எழுந்துலகை நலிந்துழலும் அவுணர்கள் தம் புறமூன்றும் எழிற்கண்ணாடி உழந்துருளும் அளவையினுள்ளெறி கொளவெம் சிலை வளைத்தோர் உறையும் கோயில் கொழும் தாராளம் நகை காட்ட கோகனதம் முகங்காட்ட குதித்து நேர்மேல் விழுந்த கயல் விழி காட்ட விற்பவளம் வாய் காட்டும் மிழலையாமே உரை சேரும் 84,100,000 யோனி வேதம் நீரை சேர படைத்தவற்றின் உயிர்க்குயிராய் அங்கங்கே நின்றான் கோயில் வரை சேரும் முகில் முழவ மயில்கள் பல நடமாட வண்டு பாட வீரை சேர் பொன்னிதழி தரம் என் காந்தள் கையேற்கும் மிழலையாமே காணுமாறிய பெருமானாகி காலமெல்லாம் குணங்கள் மூன்றாய் பேணு மூன்றுருவாகி பேருலகம் படைத்தளிக்கும் பெருமான் கோயில் தாணுவாய் நின்ற பர தத்துவனை உத்தமனை இறைஞ்சீரென்று வேணுவார் கொடி விண்ணோர் தகை விழிப்ப போலோங்கு மிழலையாமே அகன்னமர்ந்த அன்பினராய் அருபகை சேற்றை புலனும் அடக்கி ஞான புகழுடையோர் தம் உள்ள புண்டரிக துள்ளிருக்கும் புராணர் கோயில் தக உடை நீர்
மணித்தலத்து சங்குளவர் கந்தி கழச்சலசத்தியுள் மிக உடைய புங்குமலர் பொறியட்ட மணம் செய்யும் மிழலையாமே. ஆராடு சடைமுடியன் அனலாடு மலர்க்கையன் இமயப்பாவை கூராடு திருவுருவன் கூத்தாடும் குணமுடையோன் குளிரும் கோயில் சேராடு செழுங்கழுநீர் தாதாடி மது உண்டு சிவந்த வண்டு வேறாய உருவாகி செவ்வழினர் பண்பாடும் மிழலையாமே. கருப்பமிகும் உடல் அடர்த்து காலூன்றி கை மறித்து கையிலை என்னும் பொறுப்பெடுக்கலுருமரக்கண் பொன்முடி தோள் நெறித்த வீரர் புனித கோயில் கருப்பமிகு ஜலதரன் தன் உடல் தடிந்த சக்கரத்தை வேண்டியேண்டு விருப்போடு மால் வழிபாடு செய்ய விழி விமானஞ்சேர் மிழலையாமே. செந்தளிர் மாமலரோனும் திருமாலும் ஏனமோடு அன்னமாகி அந்த மடி காணாதே அவர் ஏத்த வெளிப்பட்டோன் அமரும் கோயில் புந்தியினான் மறை வழியே புற்பரப்பி நெய் சமிதை கையிற்கொண்டு வெந்தழலின் வேட்டுலகின் மிக வழிப்போர் சேருமோர் மிழலையாமே. எண்ணிறந்த அமணர்களும் இழி தொழில் சேர் சாக்கியரும் என்றும் தன்னை நன்னறிய வகை மயக்கி தன்னடியார் கருள் புரியும் நாதன் கோயில் பண்ணமரும் மென்மொழியார் பாலகரை பாராட்டும் ஓசை கேட்டு விண்ணவர்கள் வியப்பெய்தி விமானத்தோடும் இழியும் மிழலையாமே. மின்னியலும் மணிமாடம் மிடைவீழி மிழலையான் விரையார் பாதம் சென்னிமிசை கொண்டொழுகும் சிறப்புறக்கோன் செழுமறைகள் பயிலும் நாவன் பன்னிய சீர்மிகு ஞான சம்பந்தன் பரிந்துரைத்த பத்தும் ஏத்தி இன்னிசையால் பாடவல்லார் இரு நிலத்தில் ஈசனெனும் இயல்பினோரே.